என் பிரியமான பிள்ளையே, இன்று சாம்பல் புதன். உன் நெற்றியில் வைக்கப்படும் சாம்பல் நீ மண்ணாய் இருக்கிறாய் என்று நினைவூட்டுகிறது. ஆனால் சிலுவை என்ன சொல்கிறது தெரியுமா? நீ என் பிள்ளை என்று சொல்கிறது. சாம்பல் உன் பலவீனத்தை காட்டுகிறது. சிலுவை என் அன்பின் வலிமையை காட்டுகிறது. சிலுவை தண்டனையின் கருவி அல்ல, அன்பின் சாட்சியம். பிள்ளையே, நான் சிலுவையை தேர்ந்தெடுத்தேன். அது வலி இருந்ததால் அல்ல, அதில் உன் மீட்பு இருந்ததால். நான் முள்ளுக்கிரீடம் சூட்டிக் கொண்ட போது உன் சாபத்தை நான் ஏற்றுக்கொண்டேன். நான் கைகளில் ஆணிகள் ஏற்றுக்கொண்ட போது உன் பாவங்களை நான் கட்டிப்போட்டேன். நான் சிலுவையில் உயர்த்தப்பட்ட போது உன் வாழ்க்கையை நான் உயர்த்த தயாரானேன். சாம்பலும் சிலுவையும் ஒரு ஆழமான செய்தி. சாம்பல் சொல்கிறது, நீ பலவீனமானவன். சிலுவை சொல்கிறது, நான் உனக்காக பலமானவன். சாம்பல் நினைவூட்டுகிறது, வாழ்க்கை தற்காலிகம். சிலுவை அறிவிக்கிறது, என் அன்பு நித்தியம். இந்த நாளில் நீ மனந்திரும்பும்போது, சிலுவையின் அடியில் நிற்கும்போது, நான் உன்னை குற்றவாளியாக பார்க்கவில்லை. நான் உன்னை என் இரத்தத்தால் கழுவப்பட்ட பிள்ளையாக பார்க்கிறேன். சிலுவையில் நான் அனுபவித்த வலி. நான் என் தேவனே, ஏன் என்னை விட்டு விட்டீர் என்று அழைத்தேன் தெரியுமா? உன் தனிமையை நான் புரிந்துகொள்ள நான் என் தாகம் கொண்டேன் தெரியுமா? உன் ஆன்மாவின் தாகத்தை தீர்க்க நான் என் மரணத்தை ஏற்றுக்கொண்டேன் தெரியுமா? உன் நித்திய ஜீவனை உறுதி செய்ய இந்த சாம்பல் புதன் உனக்கு என்ன சொல்லுகிறது? பிள்ளையே, சிலுவை வெறும் மரக்கட்டைகள் அல்ல, அது என் இதயத்தின் கதவு. இன்று நான் உன்னிடம் கேட்கிறேன், உன் பாரங்களை எனக்கு கொடுக்க தயாரா? உன் மறைந்த பாவங்களை ஒப்புக்கொள்ள தயாரா? உன் உடைந்த மனதை என் சிலுவையின் அடியில் வைக்க தயாரா? நான் உன்னை தள்ள மாட்டேன். நான் உன்னை நிராகரிக்க மாட்டேன். என் வாக்கு. இந்த 40 நாள் நோன்பு காலத்தில் நீ சிலுவையை நோக்கி நடந்தால் நான் உன்னுடன் நடப்பேன். நீ கண்ணீர் விடினால் அதை ஆசீர்வாதமாக மாற்றுவேன். நீ உண்மையாய் மனந்திரும்பினால் நான் உன் வாழ்க்கையை புதிதாக எழுதுவேன். சாம்பல் உன் முடிவை நினைவூட்டலாம், ஆனால் சிலுவை உன் புதிய ஆரம்பத்தை அறிவிக்கிறது. என் பிள்ளையே, இந்த சாம்பல் புதன் சிலுவையின் அன்பை மறுபடியும் அனுபவிக்கும் நாள் ஆகட்டும். நான் உன்னை அளவில்லாமல் நேசிக்கிறேன். நான் உனக்காக சிலுவையில் மரித்தேன். நான் உயிர்த்தெழுந்தேன், நீ வாழ வேண்டும் என்பதற்காக.